வணக்கம் நண்பர்களே. In this question 125 மீட்டர் லாங் ட்ரெயின், தென் அதுக்கான ஸ்பீட் எவ்வளோ கொடுத்துட்டாங்க, 50 km/h. இப்போது ஒரு மேனே தான் க்ராஸ் பண்ணுது. பட் அந்த மேன் எப்படி இருக்காருன்னா சேம் டிரெக்ஷனில் போயிட்டுருக்காரு. ஒரு மேன் சேம் டிரெக்ஷனில் போகிறாரு, அதே டிரெக்ஷனில் ட்ரெயினும் போகுது. சரிங்களா? இப்போ சேம் டிரெக்ஷன் அப்படின்னா ஸ்பீடை மைனஸ் பண்ணுவோம். ஸ்பீடு மைனஸ் பண்ணோம்னா 45ன்னு கிடைக்கும். பிகாஸ் 50 - 5 45. டிஸ்டன்ஸ் தான் கேட்குறாங்க, எவ்வளோ செகண்ட்ஸில் க்ராஸ் பண்ணணும்னு நமக்கு தெரியல, எக்ஸ்ன்னு வச்சுருக்கோம். தென் டிஸ்டன்ஸ் என்னென்னா 125 மீட்டர், அதை தான் அது க்ராஸ் பண்ணுது. ஓகே, ஸோ எக்ஸோட டயக்னல் வச்சு கேன்சல் பண்ணுறேன். 20 கேன்சல் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், 5th டேபிளில் 9 டைம்ஸ், இங்கே ஒரு 25 டைம்ஸு. தென் இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 9 1 டைம், இங்கே 4 டைம்ஸ் இருக்கும், இங்கே ஒரு 10 இருக்கும். சரிங்களா? இப்போ கேன்சல் பண்ண அப்படின்னா 2 டைம்ஸு, இங்கே 5 டைம்ஸு, அகெயின் இது 1 டைம், இது 2 டைம்ஸு. ஸோ மல்டிபிள் பண்ண அப்படின்னா therefore x = 10ன்னு கிடைக்கும். அப்போ 10 செகண்ட்ஸில் சேம் டிரெக்ஷனில் போகிற ஒரு மேனை க்ராஸ் பண்ணுது. How many seconds will a 40 meter long train take to cross a man running with a speed of 6 km/h in the direction of the moving train in the speed? ஓகே, அப்போது டிரெக்ஷன் ஆஃப் த மூவிங் ஸ்பீட் அப்படின்னா ட்ரெயின் எந்த டைரெக்ஷனில் மூவ் ஆகிட்டுருக்கோ அதே டைரெக்ஷன். ஸோ சேம் டிரெக்ஷன் தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸ்பீட் ஆஃப் த ட்ரெயின் இஸ் 46 km/h. அப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், ட்ரெயினுடைய லென்த்து கொடுத்துட்டாங்க. ஸோ டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது 400 மீட்டர்னு சொல்லிட்டாங்க. தென் அ மேன் க்ராசிங் ஸ்பீட் ஆஃப் 6 km/h. அப்போ மேனுடைய ஸ்பீடு 6. தென் ட்ரெயினோட ஸ்பீட் பாருங்கள் 46. சேம் டிரெக்ஷனை என்ன பண்ணுவோம், மைனஸ் பண்ணிக்குவோம். ஓகே, 3600 = சேம் டிரெக்ஷன் தானே சொல்லியிருக்காங்க. சேம் டிரெக்ஷனை 46ல் 6 போச்சுன்னா a man running with the speed direction of the moving train. ஸோ சேம் டிரெக்ஷன் தான், மைனஸ் பண்ணால் 40. ஸோ 30. க்ராஸ் பண்ணுற டைம் என்னன்னு தெரியாது. ஓகே, ஸோ டிஸ்டன்ஸ் என்னென்னா 400. மேனாக இருக்கட்டும், ட்ரீ ஆகட்டும், போல் ஆகட்டும், இதை க்ராஸ் பண்ணுச்சு அப்படின்னா தன்னுடைய லென்த்தே தான் ட்ரெயின் க்ராஸ் பண்ணிக்குது. ஸோ எக்ஸோட டயக்னல் வச்சு சால்வ் பண்ணுறோம். 20 20 and 20 20 1 and 1 சாரி 4 and 4ங்கிறது 1 டைமில் கேன்சல் ஆகிடும். ரிமைனிங் என்ன இருக்குன்னு பாருங்கள், x = 36. அப்போ 36 செகண்ட்ஸில் அது க்ராஸ் பண்ணிடும். நன்றி நண்பர்களே.